இன்றைக்கி லஞ்சுக்கு பொடலங்காய் போட்டு சாம்பார் செய்யலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் பொடலங்காவே லார்ஜ் குவான்டிட்டியில் இருந்தனால பொடலங்காய் பொரியலும், கத்திரிக்காய், தக்காளி, பீன்ஸ், கேரட் எல்லாம் போட்டு துவரம்பருப்பு போட்டு சாம்பார் செய்யலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே டெல்லியில் ஆவுன்னா ட்ரம்ஸ் அடிச்சுட்டு எங்கேயாவது போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கீழே வீட்டில் போய் அந்த அக்கா வீட்டில் போய் கேட்டேன் எங்கே போகிறாங்கன்னு. அந்த அக்காவும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது விரதம் இருந்திருப்பாங்க, அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி போகிறாங்களா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கல்யாண வீடாக இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மாப்பிள்ளை குதிரையில் போவார், ஸோ அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் வேடிக்கை பார்த்து முடிச்சுட்டு ஒரு தக்காளி ஜூஸ் வந்து போட்டு குடித்தேன். எப்பவுமே இந்த டைம் வந்து ஒரு லெமன் ஜூஸ் வந்து போட்டு குடிப்பேன். லெமன் காலி ஆகிடுச்சிங்கனால தக்காளி ஜூஸ் வந்து போட்டு குடித்தேன். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறனால தம்பிக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு நல்லா சுக்கு, கடுகு, ஓமம் எல்லாம் போட்டு நல்லா மருந்து அரைச்சி கொடுத்தேன். எப்போவுமே ஒரு சங்கு கொடுத்தா அதில் ஒரு 2 சொட்டு தான் குடிப்பான். பட் இன்றைக்கி 4 சங்கு கொடுத்தா 4 சங்குமே ரொம்ப சமத்தாக குடிச்சிட்டான். 2 வயசு பிறந்ததும் வந்து மெச்சூரிட்டி ஆகிட்டானு என்னன்னு தெரியல. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. பாய்.